ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் தொடர் விக்கலை எப்படி நிறுத்துறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டெப், உங்களால் எவ்வளவு காற்று உள்ளே இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே இழுத்துக்கங்க. ரெண்டாவது ஸ்டெப், உங்களால் அந்த உள்ளே இழுத்த காற்றை எவ்வளவு நேரம் நுரையீரலில் ஸ்டோர் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரம் ஸ்டோர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மெதுவாக காற்றை ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணினா தொடர் விக்கல் நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் நண்பர்களே, இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.